மகிமையுண்டாகும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் 23வது வசனம் என்ன சொல்கிறதுன்னா, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாக இரு அப்படின்னு சொல்லி. அப்போது நம்ம நம்மளுடைய ஆண்டவர் நம்மை ஆடுகளாக என்ன பண்ணுறாரு சொல்லியிருக்கிறார். ஒரு திருச்சபை இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கிற விசுவாசிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆடு அப்படிங்கிறத தேவன் நம்மை ஆடுகளாக பண்ணுறார். அப்போ எப்படி இந்த ஆடுகள் தேவ மனிதர்கள் பாஸ்டர்கள் நமக்கு கொடுக்குற சத்திய வசனங்களை ஆடுகள் எப்படி புல்லுகளை புசித்து சாப்பிடுகிறதோ அதே போல் தேவனுடைய சத்திய வசனங்களை ஆடுகள் புல்லை சாப்பிடுறது போல் சத்திய வசனத்தை புசித்து சாப்பிடணும். சங்கீதம் 37 வசனம் இருக்கிறது, தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வதில்லை. அப்படியாக அதன் அடிப்படையிலே ஒரு பாடலை நம்ம பாட கேட்போம். ஆமென், ஸ்தோத்திரம். உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. புல்லுகளை மேய சொல்லி காவல் காத்திடு, ஓநாய்கள் பொண்ணிடாம பாதுகாத்திடு. புல்லுகளை மேய சொல்லி காவல் காத்திடு, ஓநாய்கள் பொண்ணிடாம பாதுகாத்திடு. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. வயிறு நிறைய மேய்ச்சதெல்லாம் கொடுத்து வளர்ந்துடும், வயிறு நிறைய மேய்ச்சதெல்லாம் கொடுத்து வளர்ந்துடும். வண்ண வண்ண குட்டிகளை எங்கு தள்ளிடும், வண்ண வண்ண குட்டிகளை எங்கு தள்ளிடும். பட்டிகளை சீக்கிரமாய் நிரப்பி முடித்திடும், புது பட்டி கட்டு சொல்லி உறுதி செய்திடும். பட்டிகளை சீக்கிரமாய் நிரப்பி முடித்திடும், புது பட்டி கட்ட சொல்லி உறுதி செய்திடும். உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. எப்பொழுதும் கவனமாக காவல் காத்திடு, உன் ஆடுகளை எப்பொழுதும் கவனமாக காவல் காத்திடு. அது கத்தும் போது ஓடி சென்று கருத்தாய் பார்த்திடு, அது கத்தும் போது ஓடி சென்று கருத்தாய் பார்த்திடு. அசை போடும் ஆடுகளை தட்டி கொடுத்திடு, நீ அசை போடும் ஆடுகளை தட்டி கொடுத்திடு. அயராமல் மற்ற ஆட்டை மேய்த்து காட்டிடு, நீ அயராமல் மற்ற ஆட்டை மேய்த்து காட்டிடு. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. தாகம் கொண்டு கட்டும் போது தண்ணீர் வைத்திடு, தாகம் கொண்டு கட்டும் போது தண்ணீர் வைத்திடு. என்ன தேவை என்று நீயும் கேட்டு அறிந்திடு, என்ன தேவை என்று நீயும் கேட்டு அறிந்திடு. விருப்பப்படும் புல்லுகளை அறுத்து கொடுத்திடு, விருப்பப்படும் புல்லுகளை அறுத்து கொடுத்திடு. அதில் விருப்பம் என்ன என்று நீயும் கேட்டு தெரிந்திடு, அதில் விருப்பம் என்ன என்று நீயும் கேட்டு தெரிந்திடு. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுக்கிட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுக்கிட்டு படுத்திருக்காத. புள்ளிப்பேன் கடுத்திருந்தால் கிள்ளி ஏறிடு, புள்ளிப்பேன் கடுத்திருந்தால் கிள்ளி ஏறிடு. புழு பூச்சி பிடித்திருந்தால் மருந்து கொடுத்திடு, வேத மருந்து கொடுத்திடு. பூண்டோடு கிருமிகளை கொண்டு போட்டிடு, குறையில்லாத மந்தையக்கு தலைவனாகிடு. பூண்டோடு கிருமிகளை கொண்டு போட்டிடு, குறையில்லாத மந்தைக்கு தலைவனாகிடு. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுப்பட்டு படுத்திருக்காத. மேய்ந்த ஆட்டை வாங்கி செல்ல எஜமான் வருவார், மேய்ந்த ஆட்டை வாங்கி செல்ல எஜமான் வருவார். தகுந்தபடி ஆட்டுக்கு விலை போடுவார், தகுந்தபடி ஆட்டுக்கு விலை போடுவார். அக்கறையாய் ஆடுகளை பயந்து வளர்த்ததால், அக்கறையாய் ஆடுகளை பயந்து வளர்த்ததால். மந்தை காத்த தலைவனுக்கு கீழம் சூட்டுவார், மந்தை காத்த தலைவனுக்கு கீழம் சூட்டுவார். உன் நாட்டை மேய்த்து கட்டு உருப்படியாக,
பார்த்திருக்காத. உன் நாட்டை நேசிக்கட்டு உருப்படியாக, அதை பட்டினியா போட்டுக்கிட்டு பார்த்திருக்காத. ஆமென்.